Hi friends, welcome to Krishi's Corner. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி முள்ளு முருங்கை தோசை. இது ஒரு மருத்துவ குணம் உள்ள ரெசிபி. இந்த முள்ளு முருங்கை இலை கோல்டுக்கு ரொம்பவே நல்லது. அதுவும் இப்போ இருக்கிற ரெய்னி சீசனுக்கு இந்த முள்ளு முருங்கை தோசை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சளி பிடிக்கிறது, இருமல் அந்த இது எல்லாமே குறையும். ஸோ இன்றைக்கி அதனால தான் நான் இந்த ரெசிபி பண்ணியிருக்கேன். இதை எப்படி பண்ணணும், இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்றதை இப்போ பார்த்துடலாம். ஒரு கை அளவுக்கு முள்ளு முருங்கை இலையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு 3 பச்சை மிளகா காரத்துக்கு, 1 கப் தோசை அரிசியை 1 ஹவராக தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் தனித்தனியாக அரைச்சிக்கலாம். முள்ளு முருங்கை இலையவும் அந்த பச்சை மிளகாவையும் சேர்த்து நல்லா கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கேன். பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். ஊற வச்ச அரிசியவும் நல்லா அரைச்சிட்டேன். மிக்சியில் போட்டு அரைச்சி இப்படி தண்ணியாக நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இப்போது அந்த கரைச்சி வச்சுருக்க மாவில் 1/2 டீஸ்பூனுக்கு பெப்பரும் தேவையான அளவு உப்பும் சேர்த்து, அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த முள்ளு முருங்கை விழுதையும் சேர்த்து இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தோசை விடுற பதத்துக்கு இதை நல்லா தண்ணியாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு தவாவில் இதை தோசை மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் அதுக்கு 2 ஸ்பூன் ஆயிலும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதை வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுட்டு 2 சைடும் நல்லா ரோஸ்ட் ஆன உடனே அதை எடுத்துக்கலாம். that's it. நம்மளோட இந்த முள்ளு முருங்கை தோசை இப்போ ரெடி ஆயிடுச்சு. கோல்டுக்கு நல்ல ஒரு ரெசிபியாக இருக்கும். எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். என்னோடய வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னோடய ரெசிபீஸை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச் அண்ட் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.